ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். அதாவது நேற்றைய டாபிக் தான். அதனுடைய கண்டினியூட்டி எப்படின்னா, மக்கள் அதாவது இதை பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு நான் சில டெக்னிக்கல் கீ பாயிண்ட்ஸ் மிஸ்ஸிங் மீன்ஸ் டைமிங் எக்ஸீட் ஆகும்போது நம்ம அதை குறைச்சிக்கிட்டோம். அதனால அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போவோம், ரைட்டுங்களா? இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது டாடா கம்பெனியோடைய ப்ராடக்ட் இன் தி நேம் ஆஃப் வோல்டாஸ். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே நான் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டேன். இது ஏன் ஏழைகளின் ஏர் கூலர் அப்படின்னு சொல்கிறேன்னா, நல்லா நீங்கள் என்னுடைய பாயிண்ட்டை நீங்கள் ஸ்கிப் ஆகாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏசி மாதிரியா, ஏசியில் நம்ம என்ன பண்ணுவோமோ அதே தான். ரூமை நீட்டாக டஸ்ட்டு எதுவும் இல்லாமல், நிறைய அன்வான்ட் திங்ஸ் எதுவுமே இல்லாமல், டோரு ஜன்னல் இது எல்லாமே எப்போதுமே க்ளோசிங்கில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க, ரைட்? இதுக்கப்புறம் நம்ம இது எப்படி கீ பாயிண்ட் சொன்னோம்ல, அதுதான் இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 4 வீல் இருக்குது. இந்த வீலை நீங்கள் இதை ஒன்ஸ் இதை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி வேணாலும் டர்ன் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம், ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வாட்டர் இன்லெட் பார்த்தீங்கன்னா இதனுடைய டாப்பில் இருக்குது வாட்டர் இன்லெட். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் வாட்டர் இன்லெட். பார்த்தீங்களா? இதான் வாட்டர் இன்லெட். ஸோ இந்த வழியாக நீங்கள் எவ்ரி வீக், அதாவது வீக்லி ஒன்ஸ் ஒரு குடம் இருக்கு இல்லையா, ஒரு குடம் நியர் அபவுட் ஒரு 25 லிட்டர்ஸ். அந்த 25 லிட்டர்ஸை இதுக்குள்ளே நீங்கள் வாட்டரை இன்சர்ட் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே நீங்கள் ஊற்றும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டேங்க் இருக்குல்ல, அந்த டேங்க் இதுதான் வாட்டர் டேங்க். இந்த டேங்குக்குள்ள உள்ள போயிடும். இந்த டேங்க் பாத்தீங்கன்னா 27 to 28 லிட்டர் கெப்பாசிட்டி. அதுக்கு ஒரு வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் இருக்குது. ஆல்வேஸ் இந்த வாட்டர் லெவல் இண்டிகேட்டருக்கு மேல இருக்கிற மாதிரியே தண்ணியை நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூலிங் நார்மலா இருக்கும். உங்களுக்கு கூலிங் இன்னும் நல்ல கூலிங் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க வீட்டுல இப்போ நவடேஸ் பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்லயுமே ஃப்ரிட்ஜ் இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ்ல நீங்க ஒரு பவுல்ல நீங்க தண்ணியை ஊற்றி வச்சீங்கன்னா அது ஐஸ் கியூப்ஸா மாறிடும். அந்த ஐஸ் கியூப்ஸ் ஒரு 4 ஐஸ் கியூப்ஸ் எடுத்து இந்த டாப் இருக்கு இல்லையா, அந்த டாப்ல தூக்கி போட்டுருங்க, இன்சர்ட் பண்ணிருங்க. அந்த ஐஸ் வாட்டர் எல்லாமே கீழே அப்படியே இந்த டேங்குக்குள்ள உள்ள ஆட் ஆயிரும். ஏற்கனவே இருக்க வாட்டர் கூட ஆட் ஆகி அது இன்னும் கொஞ்சம் கூலிங்கை கொடுக்கும்போது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரூமோட அந்த ஹாட் அந்த ஏர் இருக்குல்ல, ஹாட் ஏர் கூலிங் ஏரா ரொம்ப சீக்கிரமா ரொம்ப கூலிங்கா நல்லா இருக்கும், ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு பாயிண்ட். அதாவது உங்களுக்கு கூலிங் இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, உங்க ரூம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல, அதாவது நல்ல ஸ்மெல் நல்லா இருக்கணும். ரூம் பாத்தீங்கன்னா ஒரு மல்லிகைப்பூ ஸ்மெல் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க பாடி ஸ்ப்ரேல சென்ட் அந்த மாதிரி ஏதாவது நீங்க உங்க வீட்டுல ரூம்ல வச்சிருப்பீங்க இல்லையா, அதை ஒரு 2 டிராப் இந்த டாப்ல இன்லெட் இருக்குல்ல, அந்த இன்லெட் போர்ஷன்ல 2 டிராப் ஊத்திட்டீங்கன்னா உங்க ரூம் பாத்தீங்கன்னா அப்படியே மல்லிகைப்பூ ஸ்மெல் எப்பவுமே அந்த ரூமுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துட்டு இருக்கும். சோ உங்களுக்கு ஸ்மெல் இருக்கும், ஸ்வீட் ஸ்மெல் இருக்கும், அந்த ஸ்வீட் கூலிங் இருக்கும், ரைட்டுங்களா? ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே யூஸ் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சம்மர் முடியுது. சம்மர் முடிஞ்ச உடனே சரி வேண்டாமே, மழைக்காலம் ஆரம்பிக்கணும் வைங்களேன், அப்ப இந்த ஏர் கூலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணும்போது, அப்போ ஃபீல் பண்றீங்களோ இல்ல எப்பெல்லாம் whenever you are feeling that இந்த இப்போது ஏர் கூலர் இப்போ வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த டைம் பாத்தீங்கன்னா கீழே ஒரு அவுட்லெட் இருக்குது, வாட்டர் அவுட்லெட் இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் அவுட்லெட் இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு புஷ். இந்த புஷ்ஷை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இது வழியா பாத்தீங்கன்னா இந்த டேங்க்ல இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாமே ஒரு டிராப் இல்லாம எல்லாமே அப்படியே வெளியே வந்துடும். அப்படியே வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை அப்படியே கொண்டு போய் அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கார்டன் பாக்ஸ், அதுக்குள்ள இன்சர்ட் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணி அப்படியே தூக்கி உங்க வீட்டுடைய லாட்ல தூக்கி வச்சுட்டு அடுத்த சம்மருக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? இதுதான் என்னுடைய டோட்டல். ஸோ இது சம்பந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளாரிட்டி தர்றேன். இந்த மாதிரி விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த வோல்டாஸ் கம்பெனில குவாலிட்டி நல்லா இருக்கும். பக்கா ஜிஎஸ்டி பில் கொடுத்துருவோம். 1 இயர் வாரண்டி இருக்கு, ஆன்சைட் வாரண்டி. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்னாலும் அப்பார்ட் ஃப்ரம் கம்பெனி அஸ் இண்டிவிஜுவல் பர்சனா ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸா எங்கிட்ட சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணி தரக்கு நாங்க ரெடியா இருக்கோம், ரைட்டுங்களா? இந்த விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு இனிய கண்ணனோட நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.